உங்களுக்கு வந்து ஒரு 2 வார்த்தை பேசுகிறாங்க. வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குன்றத்தூரில் நம்மளோட முருகன் கோயிலுக்கு ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம பிளாட் இருக்குது. நம்ம ப்ராஜெக்டோட நேம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் லக்ஷ்மி ஹைவே கார்டன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நம்ம வியூ பாயிண்ட்லேயே இருக்குது. ஸோ இந்த ரோடு கூட ஃப்யூச்சரில் கனெக்டிவிட்டி வரப்போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போது ட்ரைனேஜ் அண்ட் தென் ட்ரைனேஜ் ரோடு ஒர்க்ஸ்லாம் இப்போ போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 1 வீக்கில் நம்மளுக்கு ட்ரைனேஜ் அண்ட் தென் வந்து பிளாக் டாப் ரோடு கொடுத்துருவோம். அண்ட் தென் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து இண்டிவிஜுவல் டேப் கனெக்ஷன் அண்ட் தென் இபி கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளாட்டுக்கும் வந்து பிளான் ட்ரீஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கப்பூர் ட்ரிப் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீக் புக் பண்ணுற கஸ்டமருக்கு சிங்கப்பூர் ட்ரிப்பு நம்ம வந்து ஃபேமிலி ட்ரிப் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 4,999 4,000 rupees per ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து இதுவரையும் 10 பிளாட் புக் ஆகிருக்கு. 50% பிளாட்ஸ் வந்து புக் ஆகிருச்சு. கம்மிங் செப்டம்பர் 5 வந்து நம்மளுக்கு லான்ச் வச்சுருக்கோம். ஸோ இந்த லான்ச்சுக்குள்ளே டே பை டே வந்து கஸ்டமர் விசிட் நல்லா இருக்குது. எல்லாருமே வந்து குயிக்காக புக் பண்ணிருக்காங்க. இதில் என்ன ப்ளஸ்ன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிளாட்டை சுற்றி சரௌண்டிங்கில் வீடு இருக்குது. ஃபுல்லாக இப்போ இமீடியட்டாக வந்தாலுமே வந்து உடனடியாக நம்ம வீடு கட்டி குடியேறலாம். அந்த மாதிரி அருமையான இடம் தான் இது. குன்றத்தூரில் வேறு எங்கேயுமே பிளாட்ஸ் கிடையாது. எல்லாமே வந்து பிளாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் தான் இருக்கும். நம்மளது மட்டும் இன்னர் ஆஃப் த சிட்டி அண்ட் தென் நியர்பை அவுட்டர் ரிங் ரோட். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகர் கோயில், நம்ம சைட்லேருந்து பார்த்தோம்னா முருகர் கோயில் கோபுரம் தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப க்ளோஸ் முருகர் கோயிலுக்கு. அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர்லேயே நம்ம குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ்லேருந்து ஈஸியாக வந்து வண்டலூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நம்ம சென்னையிலேருந்து சவுத் சைட் போகிறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஜஸ்ட் 10 மினிட்ஸ்லேயே வண்டலூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு பூந்தமல்லி மெட்ரோ ஸ்டேஷன் ஒன்று வரப்போகுது. ஸோ இங்கேருந்து பூந்தமல்லி ஸ்டேஷனுக்கு ஒரு 10 மினிட்ஸ் தான். பூந்தமல்லி மெட்ரோ போனோம்னா ஈஸியாக கோயம்பேடு அந்த மாதிரி சிட்டிக்குள்ளே இன்னராக போயிடலாம். ஸோ இந்த அருமையான பிளாட்டை மிஸ் பண்ணாதீங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நம்மளோட சேனலில் பார்த்து வரவங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக ஆஃபர் வச்சுருக்கீங்களா? ஸ்பெஷல் கிஃப்ட் அது மாதிரி என்ன தரீங்க? நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு ரெடி. நம்ம சேனலை பார்த்து வரவங்களுக்கு A to Z சேனல் தானங்க. A to Z சேனலை பார்த்து வரவங்களுக்கு நம்ம கம்பெனி சார்பாக ஒரு இந்த வெயிலுக்கு குழு ஆஃபராக ஒரு ஏசி ஒன்று தராங்க. தேங்க்யூ சார், தேங்க்யூ வெரி மச். உங்களோட ப்ராஜெக்ட் வெற்றி அடைய எங்களோட வாழ்த்துக்கள். மேலும் மேலும் நிறைய ப்ராஜெக்ட் போட்டு நிறைய கஸ்டமரை சந்தோஷப்படுத்தணுன்றது என்னோட ஆசை சார். தேங்க்யூ சார், தேங்க்யூ வெரி மச். நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. பில்டர் தரப்பில் நல்ல ஒரு சூப்பரான குழு ஆஃபர் சொல்லியிருக்காரு. அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் இங்கே வந்து கட்ட ஆரம்பிங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இதே ஒரு அடுத்த ஒரு அழகான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி தான். பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. தேங்க்யூ வெரி மச்.